எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களை ஒரு தமிழ் குக்கிங் வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி நான் வெங்காய போண்டா பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பர் டேஸ்ட், சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் இது. இது வந்து டீக்கு செம சூப்பராக இருக்கும். டீயும் சாஸ் வச்சு சாப்பிடும் போது செம்மையாக இருக்கும். ரொம்ப ஈஸியானது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல நான் நறுக்கின வெங்காயம் போடுறேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நறுக்கின வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போது இதுக்கு பாதி அளவு வந்து கடலை மாவை நான் சேர்க்க போகிறேன். பக்கோடானா நீங்கள் கம்மியாக தான் சேர்க்கணும். ஆனால் இது போண்டானனால கடலை மாவு வந்து ஈக்குவல் இல்லை வந்து கொஞ்சம் நிறையா இருக்கணும். உப்பு, காரப்பொடி, சில்லி பவுடர், கொஞ்சம் ஆப்பசோடா, கொஞ்சம் பெருங்காய பொடி, கடைசியாக கொத்தமல்லி, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ திக்காக இருக்குது இந்த பதம். இப்படி தான் வந்து திக்காக இருக்கணும். இப்போது நான் இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி, கொஞ்சம் தண்ணி கையில் பட்டு உருண்டை பிடிச்சி எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இதை பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வந்து தண்ணி விடும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். பார்த்தீங்களா, ப்ரௌன் கலராக ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஆகணும். அப்போ தான் நல்லா வந்து இந்த எல்லாமே குக் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை நான் இப்போ எடுத்துருவேன். ஆனியன் போண்டா ரெடி. பார்க்கவே செம்மையாக இருக்குது. சூடாக இருக்குது. இப்போ தான் வறுத்தேன். பட் எனிவேஸ் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். வாவ், செம சூடு. இதுவும் டீயும் சாஸும் வெயிலோ குளிரோ சான்ஸே இல்லை. சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்டு. செம்ம சூடு. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம ஈஸியான ஒரு ஸ்நாக் இது. அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஹெல்த்தி தான். ஃப்ரைங் ஒன்று மட்டும்தான். எப்போ தானே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதை டீக்கு சாப்பிட போகிறோம் நாங்கள். சாரி, வாய் ஃபுல்லாக இருக்குது. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.